Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெனிலா மக் கேக் ரெசிபி தான். இத பண்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் தாங்க ஆகும். வீட்ல இருக்கிற சிம்பிள் இன்கிரிடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப ஈஸியா பண்ணிரலாம். சோ பசங்களுக்கு கேக் சாப்பிடணும் போல இருக்கு அப்படினா மைக்ரோவேவ் இருந்தா போதும். நீங்க இத ஈஸியா பண்ணிரலாம். சோ இதுக்கு தேவையான பொருளும் ரொம்ப சிம்பிள் தான். வாங்க இத எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். சோ அதுக்கு ஒரு மக்ல ஒரு அகலமான மக்கா எடுத்துக்கோங்க. அப்பதான் ஈஸியா இருக்கும். ஒரு 4 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு மைதா, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 3 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. 4 டேபிள்ஸ்பூன் மைதா, 3 டேபிள்ஸ்பூன் சர்க்கரை. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க முதல்ல. அதுக்கப்புறம் 3 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு ஆயில். உங்கள்கிட்ட மெல்டட் பட்டர் இருந்தால் நீங்கள் அதையும் சேர்க்கலாம். நான் ஆயில் சேர்க்குறேன் இன்னைக்கு. 3 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு பால். எல்லாமே 3 டேபிள்ஸ்பூன் தாங்க, அதனால உங்களுக்கு அளவு வச்சுக்கிறது ரொம்ப ஈஸி. அப்புறம் அந்த ஸ்மெல்லுக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ். ஸோ இதை வந்து கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை வந்து மைக்ரோவேவ்ல வச்சு எடுக்க போகிறோம். ஸோ சூப்பராக ஒரு 2 மினிட்ஸில் சூப்பரான இப்போ ஒரு கேக் ரெடி ஆகிடுது நமக்கு. இதுக்கு மேலே உங்கள்கிட்ட சாக்லேட் சிரப் இருந்தால் மேலே இது மாதிரி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. ஸோ நார்மலாகவே அந்த கேக் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளார பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும் எல்லாமே. ஸோ நீங்கள் ஒரு அகலமான மக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெள்ளெல்லாம் வழியாமல் கரெக்டாக வெந்துடும் உங்களுக்கு. ஸோ டோட்டல் ப்ராசஸே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மினிட்ஸ் தாங்க. இதை பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா வெந்துருது நமக்கு இந்த கேக்கு. ஸோ மைக்ரோவேவ் இருந்தால் கண்டிப்பாக இந்த மக் கேக் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஏதாவது ஸ்வீட் பண்ணி தரணும், ஒரு கேக் சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னா இதை டக்குன்னு பண்ணிடலாம் நம்ம. ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன்.